பார்க்குறதுக்கு முன்னால் இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்மோக் பண்ணுறதுனால வர இருமலை எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெங்காயத்தை எடுத்து அதோட சாரை தனியாக பிரித்து எடுத்து 15 மில்லிலிட்டர் காலையில், 15 மில்லிலிட்டர் ஈவினிங், இப்படி தொடர்ந்து ஒரு 4 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மோக் பண்ணுறதுனால வர இருமல் சுத்தமாக இல்லாமல் போயிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து